இந்த காணொளி சிரிக்கவும் சிந்திக்கவும் மட்டுமே, யார் மனதையும் புண்படுத்துவது எங்கள் நோக்கமல்ல. அண்ணன் கோமுட்டி வாழ்க! வருங்கால முதலமைச்சர் அண்ணன் கோமுட்டி வாழ்க! ஏடா என்ன தமிழ்நாட்டிலே சுத்திட்டு இருக்கீங்க? நீங்க கத்துற வேர்ல்டு லெவல்ல விவசாயம் நல்லா கோஷம் கொடுங்க. இப்ப பாரு, வருங்கால பிரதமர் அண்ணன் கோமுட்டி வாழ்க! வாங்கடா வருங்கால ஜனாதிபதி அண்ணன் கோமுட்டி வாழ்க! வருங்கால பிரதமர் அண்ணன் கோமுட்டி வாழ்க! அண்ணே வணக்கம். வாங்க எம்எல்ஏ தம்பி, நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கேனே. வீட்டுல அண்ணி குழந்தைங்க நல்லா இருக்காங்களா? எல்லாம் நல்லா இருக்கேன் தம்பி. அப்புறம் பொங்கலுக்கு 26 வகையான பொங்கல் தொகுப்பு வந்துச்சு, வாங்கிட்டீங்களா? எல்லாம் வாங்கியாச்சு. பொங்கல் சிறப்பா கொண்டாடியாச்சு. இந்த வருஷம் இல்லாம இந்த வருஷம் அசத்திட்டீங்க போங்க. பொங்கல் தொகுப்பு, அதுக்கு மேல 5000 காசு. நம்ம கட்சி ஆட்சியாடான்னு நானே ஷாக் ஆயிட்டேன் பாத்துக்கோங்களேன். இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணா தானே அடுத்த எலெக்ஷன்ல நீங்க ஓட்டு போடுவீங்க. நாங்களும் 5 வருஷத்துக்கு நல்லா கொள்ளையடிப்போம். சொல்லிய பேசிட்டு இருக்க சொம்ப நெலிஞ்சிரும் பாத்துக்க. இல்ல எல்லாம் அண்ணனோட வேட்பாளர். மக்களுக்காக பிஎம் வரைய போய் பேசி வாங்கி கொடுத்துருக்காரு. மக்களுக்காக ஓடி ஓடி துரும்ப அழைச்சிட்டாரு. இல்லைன்னா மட்டும் அர்னால்டு தம்பி மாதிரி இருப்பாரு. சரி விடுங்கடா. எல்லாம் நம்ம கடமை தானே இல்லையானே? அதுக்காக தான் நம்மளை ஓட்டு போட்டு பதவியில் உட்கார வச்சுருக்காங்க. மக்கள் எல்லாம் ஓட்டு போட்டாங்க. எல்லாம் ஓட்டு போட்டு ஆச்சரியம். நைட்டு வீட்டுக்கிட்டே வரணும். ஐயோ அண்ணே, நீங்க மக்கள் சேவகன்னு சொன்னே. இதெல்லாம் நீங்க சொல்லணுமா தம்பி? தம்பியை பத்தி நமக்கு தெரியாதா? அடுத்த எலெக்ஷன்ல நம்ம குடும்பத்துல உள்ள எல்லாரும் ஓட்டு நம்ம கட்சிக்கு தான். ரொம்ப சந்தோஷம்னே. அடுத்து நம்ம கட்சி ஆச்சு தான். மறக்காம ஓட்டு போட்டேன்னு மற்றதெல்லாம் வீடு தேடி வரேன். ஆமா, நம்ம வீட்டில் மொத்தம் எத்தனை ஓட்டு? 5 ஓட்டு தம்பி. 5 ஓட்டா தம்பி? அண்ணன் பேர்ல 50,000 அழிக்க. ஆமாண்ணே, தலைக்கு 10,000. 10,000மா? தெய்வமே, எங்கள் ஓட்டு அண்ணன் கோமிட்டிக்கு. பரவாயில்ல, எதிர்க்கிறேன். இதுக்கு போய் காலில் விழுவணுமா? எங்கள் ஓட்டு அண்ணன் கோமிட்டிக்கு. காலில் விழுகிறது முக்கியமானே, ஓட்டு பெட்டியில் விழுவேனே, அதுவும் நம்ம கட்சிக்கு. கண்டிப்பா தலைவரே. மறக்காம மொச்சி ஓட்டு போட்டுட்டேன். சரி வரட்டுமா? போயிட்டு வாங்க தலைவரே. அண்ணே, சின்னத்தை மாத்திட்டாங்க. இது எதிர்கட்சிக்காரர்களின் சதி. போ போ, எதிர்கட்சியில இங்க வரக்கூடாது போ. சரி மறக்காம வச்சு ஓட்டு போட்டுனே. தம்பி நீங்க கிளம்புங்க, நீங்க போயிட்டு வாங்க. பார்த்தீங்களாடா, ஓட்டுக்கு 10,000 தரங்களும் காலில் விழுந்துட்டான். பந்தலேருந்து தம்பி தம்பின்னு சொன்னவன் தலைவரேன்றான், தெய்வமேன்றான். விட்டா அவனே ஜனாதிபதினு கூட சொல்லிப்பான். இந்த மாதிரி ஆளு இருக்க வைக்கேன். நம்ம வச்சு 5 முறை இல்லை 50 முறை கூட ஆட்சி அமைக்கி. எல்லாரும் பண பேரசை பிடிச்சவனே. பணத்தை தூக்கி போட்டா பொண்டாட்டி பிள்ளைய கூட வித்து போயிடுவேன். சுயமா சுந்திக்க தெரியாது. நாய்க்கு பொறி போட்டா எப்படி வாலாட்டிட்டே பின்னாடி வருமோ, அதே மாதிரி எலெக்ஷன் டயத்துல காசை தூக்கி போட்டோம்னா வாலாட்டிட்டே பின்னாடி வந்து ஓட்டு போட போறாங்க. இவங்க சுயமா சிந்திக்க கூடாதுனால நம்ம காசு கொடுக்குறது. அதுவும் சரிதானே. இவங்க சுயமா சிந்திச்சா நம்ம எப்படி கட்சி நடத்துறது, நம்ம எப்படி ஆட்சி நடத்துறது, அப்புறம் நம்ம எப்படி கொள்ளையடிக்கிறது? ஆம்பளையாளுக்கு ஒரு கோட்டு ஒரு கோழிக்கு போதும், லேடிஸ்க்கு 200 போதும். நோட் பண்ணிக்கணும். இது கொடுத்தாலே ஓட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறேன். இதுக்கு மேலே வேறு எதுவும் தேவையில்லை. இதுதான் கலங்காமல் நடக்குது. இவன் எவனும் சுயமா சிந்திக்கவே மாட்டேன், சிந்திக்கவும் முடியாது. அடுத்து இருப்போம். அண்ணன் கோமுட்டி வாழ்க! அண்ணன் கோமுட்டி வாழ்க!